வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு காணொளியோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐஆர்சிடிசி அண்ட் இந்தியன் ரயில்வே ரீஸ்டார்ட் பெட் ரோல் அண்ட் பிளாங்கெட் சர்வீஸ் இன் தீஸ் ட்ரெயின்ஸ். செக் ஃபுல் லிஸ்ட் ஹியர். ஆமாங்க, இந்த பெட் ரோல் மற்றும் பிளாங்கெட் லினன் பத்தி தான் இந்த காணொளியில நம்ம ஃபுல்லா டிஸ்கஸ் பண்ண போறோம். ஏன் இந்த திடீர்னு இந்த நியூஸ் வந்திருக்கு? ஏன் நடுவுல இந்த சர்வீஸை நிறுத்திட்டாங்களா? எந்தெந்த ட்ரெயின்ல எல்லாம் இந்த சர்வீஸ் இப்போதைக்கு அவைலபிளா இருக்கு? அது மட்டும் இல்லாம நாம போற ட்ரெயின்ல அந்த சர்வீஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கறத எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதை பத்தி தான் இந்த காணொளி. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூடவே சேர்த்து பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை டங்குன்னு ஒரு அமுக்க அமுக்கிங்க. அப்பதான் தொடர்ச்சியா நாங்க போடுற காணொளி உங்களுக்கு வந்து சேரும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், 2019 இருந்து ஒரு பெரிய பேரிடர் வந்து நம்மள வாட்டி வதைச்சு நம்ம இந்தியாவை அப்படி இப்படின்னு கசக்கி புழிஞ்சு எடுத்துருச்சுன்னு. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் 2019 மார்ச் 10 இந்தியன் ரயில்வே ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டாங்க. இந்தியாவில் ஓடுற 12,000 ட்ரெயின்ல ஏசி கோச் கம்பார்ட்மெண்ட் இருக்கு பாத்தீங்களா, அதாவது ஃபர்ஸ்ட் ஏசி, செகண்ட் ஏசி, தேர்ட் ஏசி, இதுல கர்டன், லினன், பில்லோ இது எல்லாம் தற்காலிகமா நிறுத்துறதா ஒரு அறிவிப்பு ஒண்ணு விட்டாங்க. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, நிறைய கொரோனா பேஷண்ட் அப்ப நம்ம இந்தியாவில் இருந்தாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், கொரோனாவானது ஒருத்தவங்கள்ட்ட இருந்து இன்னொருத்தவங்களுக்கு பரவக்கூடியது அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன்ல ஐசிஎம்ஆரோட கைட்லைன் படி இந்தியன் ரயில்வே என்ன பண்ணாங்கன்னா, இனிமேலுக்கு பெட்ரோல் ஆனது இந்தியன் ரயில்வேல விநியோகப்படுத்தப்படாது, தற்காலிகமாக அதை நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பை விட்டாங்க. அதனால நம்ம ஏசியில இந்த நடுவுல திரை மாதிரி ஒண்ணு போடுவாங்க தெரியுங்களா, அது பேர் தாங்க கர்டன். அந்த கர்டன், பிளாங்கெட் அதாவது கம்பளி, கீழே ஒரு பெட்ஷீட், மேல போத்திக்கிறதுக்கு ஒரு பெட்ஷீட், டவல், அது இல்லாம ஒரு பில்லோ, இது எல்லாமே விநியோகம் பண்ணினதை தற்காலிகமா நிறுத்தி வச்சுட்டாங்க. படிப்படியா தளர்வுகள் ஏற்பட்டு 2021ல ஒரு சில வழித்தடங்கள்ல ட்ரெயின்களை விடுவதாகவும் அதுல நிறைய கட்டுப்பாடுகளோட ட்ரெயின்களை ஜேர்னி பண்ணதுக்கு அனுமதிச்சாங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அதுல கர்டனோ பிளாங்கெட்டோ எதுவுமே விநியோகம் பண்ணல. அப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல ஏசியோட அளவையும் நம்ம இந்தியன் ரயில்வே கம்மி பண்ணிட்டாங்க. அதாவது முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா 18ல இருந்து 21 சென்டிகிரேட் அப்படின்னு வெயில் நாள்லயும், குளிர் நாள்ல 24ல இருந்து 25 சென்டிகிரேட்டா இருக்கிற அந்த ஏர் கண்டிஷனரை என்ன பண்ணிட்டாங்கன்னா, டோட்டலாவே 24 டிகிரி சென்டிகிரேட்ல இருந்து 25 டிகிரி சென்டிகிரேட் அப்படின்னு ஒரு நிர்ணயம் பண்ணிட்டாங்க இந்த கோவிட் பீரியட்ல. ஏன்னா பல பேர் பிளாங்கெட் எடுத்துட்டு வருவாங்க, எடுத்துட்டு வராம இருப்பாங்க, அவங்களுக்கு குளிராமலும் இருக்கணும் இல்லையா, அதுக்காக இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க. 2022 மார்ச் மாசத்துக்கு அப்புறம் பல தளர்வுகள்லாம் ஏற்பட்டு இப்ப புது ட்ரெயின் எல்லாம் விட்டுருக்காங்க. நிறைய ட்ரெயின், பழைய ட்ரெயின் எல்லாம் ரெனிவல் பண்ற மாதிரி புது புது கோச்சஸோட, புது புது பொலிவோட இந்தியன் ரயில்வே இப்போ வேற லெவல்ல தயாராகி வந்துகிட்டு இருக்குது. இப்போ நான் டிராவல் பண்ண போற ட்ரெயின்ல பிளாங்கெட் இருக்கா இல்லையா, அவ்வளவுதான் கேள்வி. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுக்காகவே நம்ம ஐஆர்சிடிசி நிறுவனம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு வெப்சைட்டே அவங்க கொடுத்திருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, contents.irctc.co.in/linen.html அப்படிங்கிற ஐடியில போயிட்டு நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு சர்ச்சிங் காலம் ஒண்ணு வருங்க. அதுல கிட்டத்தட்ட ஒரு 1956 ட்ரெயினோட லிஸ்ட் அதுல இருக்குது. அவ்வளவையும் நம்மளால தேடி பார்க்க முடியாது இல்லையா, நம்ம போற ட்ரெயின் எதுன்ட்டு. அதனால மேல ஒரு சர்ச்சிங் காலமும் ஒண்ணு இருக்கும். அதுல போயிட்டு உங்களோட வண்டி நம்பரோ இல்ல வண்டியோட பேரோ போட்டீங்கன்னா அதுல டிஸ்பிளே ஆகும். அதுல டிஸ்பிளே ஆகுறது மட்டும்தான் உங்க ட்ரெயின் வந்து கர்டன் இருக்கு, லினன் இருக்கு, டவல் இருக்கு அப்படின்னு அர்த்தம். சப்போஸ் அதுல உங்களுடைய நம்பர் போட்டு அதுல வரல அப்படின்னா கண்டிப்பா அந்த ட்ரெயின்ல டவல், லினன்லாம் கொடுக்கறது இல்ல. சோ நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை முன்கூட்டியே நமக்கு சொல்லியிருக்காங்க. இது பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன் எனக்கே தெரியல. அதுக்கப்புறம் நான் சர்ச் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த இது தெரிஞ்சிச்சு. அதனால தான் இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நான் நினைச்சேன். ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நாங்க தெளிவு பண்றோம். உங்கள்கிட்ட எப்போதும் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், போகிற போக்குல அந்த லைக் பட்டனை ஒரு அமுக்கிட்டு போங்க. இன்னொரு சிறப்பான டாபிக்கோட அடுத்த காணொலியில பார்க்கலாம். நன்றி, வணக்கம், தமிழ் வாழ்க.